காற்றில் மிதந்து வந்த கனிமரத்தின் சிறு விதை கானகத்தில் மெல் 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 பயணம் செய்தது. ஓர் இடத்தில் மண்ணில் விழுந்தது. நீண்ட உறக்கத்தில் ஆழ்ந்தது சிறுவிதை. வானம் கருமேகங்களால் சூழ்ந்தது. இடி இடித்தது. மேகங்கள் திரண்டன. பெருமழை பெய்தது. வான்மழையின் கருணையினால் வான்மழையின் கருணையினால் வான்மழையின் கருணையினால் வான்மழையின் கருணையினால் பூமி குளிர்ந்தது. வெள்ளம் கரை புரண்டோடியது. காடு முழுவதும் வெள்ளக்காரா கரை புரண்டு ஓடியது. மண்ணிற்குள் உறங்கிக் கொண்டது சிறுவிதை உயிர்த்தது. கண்வழித்தது. முளைவிட்டது. உயிர் பெற்றது. மெல்ல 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 சிறு விதை நாற்றாகி செடியாகி மெல்ல மெல்ல வளர்ந்து ஒரு கட்டத்தில் மரமாகி நின்றது. காலங்கள் மாறின. மரம் குலுங்க தொடங்கியது. பூத்து குலுங்கிய மரங்களில் மலர்களில் தேனை உண்ண வண்ணத்து பூச்சிகள் பறந்து வந்தது. மரங்களில் இருந்த பூக்களில் காய்கள் காய்க்கு தொங்கின. காய்கள் மெல்ல மெல்ல கனியாகின்றன. கனிமரத்தை நோக்கி கிளிகள் வந்தன. பல்வேறு பறவைகள் வந்து பழங்களை கொத்தி தின்றன. அணில்கள் வந்தன. குரங்குகள் வந்தன. மான்கள் வந்தன. காட்டு விலங்குகள் எல்லாம் மரங்களில் இலைகள் கனிகள் தின்று மகிழ்ந்தன. கனிகளை உண்ட பறவைகள் விதைகளை காடு முழுவதும் மிச்சங்களை எச்சங்களாக வைத்தது. விழுந்த விதைகள் ஒவ்வொன்றும் உழைத்து மரமாகி ஒரு பழம் 100 விதை 100 மரங்கள்
100 கனிகள், 1000 விதைகள், 1000 மரங்கள். சிறு காடு மிகப்பெரிய வனமாக மழைக்காடானது. பூமி குளிர்ந்தது, பசுமையை ஆட்சி செய்தது. அந்த பகுதி மக்களெல்லாம் மகிழ்ந்தனர். மழை வளம் பெருகியது, மண் செழித்தது, பூமி குளிர்ந்தது. மக்கள் எல்லாம் காட்டை நோக்கி வந்தனர். இயற்கையை கண்டுகளித்து ரசித்து மகிழ்ந்தனர். எவ்வளவு பெரிய மரண்டா, எவ்வளவு அழகா இருக்கு. நீ எவ்வளவு கிளிகள் பாரு, நீ அங்க மைனா பாரு, நீ குருவி பாருடா, நீ அங்க பாரு, நீ கருது, நீ சிங்கவால் சொல்லுடா, நீ எவ்வளவு பெரிய அணிலா. சில மனிதர்கள் வனத்தை கொண்டாடினார். ஆனால் சில மனிதர்கள் வனத்தை படம் கொழிக்கும் காடாக பார்க்கப்படுகிறது. காட்டில் இந்த மரம் எவ்வளவு விலை போகும் என்று திட்டமிட்டனர். முதலில் கனிகளை பறித்தனர். காய்களை பறித்தனர், இலைகளை பறித்தனர். மெல்ல மெல்ல கிளைகளை நீட்டினர். அடங்கா பசி கொண்ட பேராசை கொண்டு இந்த மரங்களை வெட்டி விட்டால் என்ன கிடைக்கும் திட்டமிட்டனர். உயர்ந்த மரங்களை, ஆண்டு கணக்கில் வளர்ந்த மரங்களை வெட்டி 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 வீழ்த்தினர். ஒவ்வொரு மரமாக மடிந்து விழுந்தது. காடு மரங்களற்ற பாலையாக மாறத் தொடங்கியது. மழை குறைந்தது. பறவைகள் தங்குமிடமில்லாமல் பறந்து சென்று மடிந்தன. விலங்குகள் நீரில்லாமல் ஓடின, தவித்தன. எல்லா மரங்களும் பட்டு போன பின் கடைசியில் ஒற்றை தாய் மரம் மட்டும் உயிரை கையில் பிடித்துக் கொண்டு காத்து போகிறது. தன் உயிரை தக்க வைத்துக் கொள்ள ஒற்றை தாய்மரம் நிலத்தடினவரை நோக்கி தனது சல்லிகைகளை விட்டு ஒரு துளி நீருக்காக ஒரு துளி நீருக்காக ஒரு துளி நீருக்காக ஒரு சொட்டு நீருக்காக சல்லிகைகள் தேடி அலைந்து நீரின்றி துடித்து வாடி வதங்கின. கொஞ்சம் கொஞ்சமாக ஒரு காட்டையே உருவாக்கின ஒற்றை தாய் மரம் கொஞ்சம் கொஞ்சமாக வாடியது, வதங்கியது, வறண்டு மெல்ல மெல்ல ஒற்றை தாய் மரம் மெல்ல மெல்ல ஒற்றை தாய் மரம் மெல்ல மெல்ல இற்று விழுந்தது.